ஆபீஸ் விட்டு வந்ததிலிருந்தே சேகர் கவனித்து வருகிறான். குழந்தை விட்டு விட்டு அழுது கொண்டே இருக்கிறான். தம்பியை ஏன் அழ வச்சிட்டே இருக்க மாலுமா என்று சோப்பாவில் உட்கார்ந்து டிவி பார்த்தபடியே கேட்டான் சேகர். எனக்கு ஆசை பாருங்க, உங்க பிள்ளையை அழ வைக்கணும்னு என்று சொல்லியபடியே படுக்கை அறைக்கு போய் தொட்டிலை ஆட்டிவிட்டு திரும்பவும் போய் அடுப்படி வேலைகளை கவனிக்க தொடங்கினாள் மாலதி. மாலுமா, அப்படியே கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாயேன், லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப நேரமா கிச்சன்ல அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கே என்றான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், இன்னும் கொஞ்சம் பாத்திரங்கள் தான் கிடக்கு, கழுவி போட்டுட்டா அப்புறம் அக்கடான்னு வந்து உங்களோட உட்கார்ந்து நானும் டிவி பார்ப்பேன்ல என்றால் அங்கிருந்தபடியே. செல்போன் சினுங்கும் சப்தம் கேட்டது. சப்தம் எங்கிருந்து வருகிறது என்று கவனித்தான். பெட்ரூமில் இருந்துதான் வருகிறது என்று தெரிந்தவுடன், மாலுமா ஃபோன் அடிக்குது பார், உன் ஃபோன் தான் அடிக்குது, பெட்ரூம்ல வச்சிருக்க போல, போய் அட்டன் பண்ணு என்றான். திரும்பவும் பெட்ரூம் போய் ஃபோனை எடுத்து ஃபோனை அட்டன் பண்ணி பேசிக்கொண்டே கிச்சனுக்குள் மறுபடியும் போனான். மீண்டும் குழந்தை அழத் தொடங்கினான். அடடா, ஏண்டி திரும்ப அழறான், பால் கொடுத்தியா இல்லையா என்று சப்தம் போட்டான். அப்பா அப்பா, எனக்கு அம்மா இன்னும் பால் தரலேன்னு உங்ககிட்ட கூப்பிட்டு சொன்னானா? எனக்கு தெரியுங்க எப்போ பால் தரணும்னு என்று சலித்து கொண்டபடியே கையில் செல்போனுடன் திரும்பவும் பெட்ரூம்குள் போனாள். அழாதேடா கண்ணா, உன்னை யார் அடிச்சது? அப்பாவா? அவருக்கு இதே வேலையா போச்சு, அவரை நான் கண்டிச்சு வைக்கிறேன், நீ அழாம சமர்த்தா தூங்கு என்று விட்டு செல்போனில் தொடர்ந்து பேசிக்கொண்டே திரும்பி கிச்சனுக்குள் போனாள். கொஞ்ச நேரம் கழித்து டீ போட்டு 2 கப்களில் எடுத்துக்கொண்டு வந்தாள். டீ கப்களை டீப்பாயில் வைத்துவிட்டு, பிஸ்கெட் வேணுமா உங்களுக்கு என்று கேட்டாள். இது என்ன கேள்வி, கொண்டு வந்து வையேன் என்றான் டிவியை விட்டு பார்வையை திருப்பாமலேயே. கிச்சன் பக்கம் போய் பிஸ்கெட் பாக்கெட்டை எடுத்துக்கொண்டு, ஏங்க என் கண்ணாடியை பார்த்தீங்களா, நான் சீரியல் பார்க்கணும், ரிமோட்டையும் கொடுங்க என்று கேட்டாள். கண்ணாடியை பற்றி என்கிட்ட கேட்டா எப்படி, எங்கே வச்சேன்னு உனக்கு தானே தெரியும், போய் தேடி பாரேன் என்றான் மறுபடியும் டிவியை பார்த்து கொண்டே. ஓ, முகமளவிட்டு வந்தேன் இல்லை, அப்போ பாத்ரூமில் வச்சேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லியபடியே பெட்ரூமின் அட்டாச்சு பாத்ரூம் நோக்கி போனாள். கண்ணாடியை போட்டுக்கொண்டு பிஸ்கட்டுடன் திரும்பினாள். திரும்பவும் குழந்தை அழ ஆரம்பித்தான். அடடா, என்ன இன்னைக்கு மாய்ஞ்சு மாய்ஞ்சு அழறான், ஏதாவது எறும்பு ஏதும் கடிச்சிட்டு இருக்கான்னு பார், அவனை ஊஞ்சலிருந்து தூக்கி பெட்ல போட்டுட்டு ஊஞ்சலை ஒரு தடவை சுத்தம் பண்ணி போடு என்றான் டீயை உறிஞ்சியபடியே. நான் தான் பிஸ்கட் கொண்டு வரேன்னு சொன்னேனே, அதுக்குள்ளே ஏன் டீயை குடிக்கிறீங்க என்றால் வந்து கொண்டே. நீ கொண்டு வரதுக்குள்ளே டீயே ஆறி போயிடும், அதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் என்றான். பிஸ்கட் பாக்கெட்டை ட்ரேயில் கொட்டியபடியே, எங்க டிவியில் பார்த்தேன், இன்னைக்கு பவுனுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கா, நானும் 2 மாசமா கேட்டுட்டே இருக்கேன் இந்த வளையலை மாற்றணும்னு, எப்போ மாற்றி தருவீங்க? நாளைக்கு புதன்கிழமை போலாமா? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க என்றால் மெல்லிய சிரிப்பை உதிர்த்தபடி. அடடா, ஆரம்பிச்சிட்டியா, வாங்கிக்கலாம், இப்போ என்ன அவசரம் என்றவன் அவளை பார்த்து, ஃபோனில் ரொம்ப நேரமாக பேசிட்டு இருந்தியே, யார் அது என்றான். ஃபோனில் அம்மா தான் பேசினாங்க, செல்விக்கு ஒரு ஜாதகம் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த ஜாதகம் பொருந்தி வருதாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெண்ணை பார்க்க எப்போ வரலாம்னு கேட்குறாங்களாம், வீட்டுக்கு மூத்த மருமகன் இல்லையா நீங்கள் கூட இருக்கணும்னு பிரியப்படுறாங்க என்றாள். கூடவே சொன்னால், போகும்போது இந்த பழைய வளையலையா போட்டுக்கிட்டு போகிறது பாருங்க, எத்தனை நசுங்கள் நெளிவு, நாளைக்கே கடைக்கு போயிட்டு வந்துடலாங்க என்றாள் கெஞ்சலாய். சரி, அவங்களுக்கு எப்போ வசதியோ அப்போ வைக்க சொல்லு, ஒரு நாள் லீவு தானே, நான் எப்போ வேணாலும் ரெடி என்றான். கூடவே சரி, போய் கொஞ்சம் கீசரை போட்டுவிடு, சேவிங் பண்ணணும், குளிக்கணும் என்றான். மற்றதையெல்லாம் சொல்லிவிட்டு நகை வாங்குறதை பற்றி மட்டும் பேசவே இல்லை என்று முணுமுணுத்தபடியே நகர்ந்தாள். அட்டாச்சு பாத்ரூமில் கீசரை போட்டுவிட்டு திரும்பினாள். குழந்தை மறுபடியும் அழ ஆரம்பித்தான். என்ன இவன் திரும்ப திரும்ப விட்டு விட்டு அழறான் என்றபடியே எழுந்து உள்ளே போனான் சேகர். உங்க பிள்ளை அழ அழ உங்களுக்கு தாங்கலையோ, பாலை கொடுன்றீங்க, தொட்டில சுத்தம் பண்ணி போடுன்றீங்க, நான் ஒருத்தி 2 மாசமா அழுதுட்டு இருக்கேன், வளையல் மாற்றணும்னு, பவுன் விலை வேற இப்பதான் கொஞ்சம் இறங்கி இருக்கு, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க சொல்லி வைக்கலையா, ஒரு தடவையாவது சரி வா போலாம்னு சொல்றீங்களா? உங்க குழந்தை அழுதா மட்டும் பொங்குது அக்கறை, நான் அழறது உரைக்கலை என்று கொஞ்சம் சப்தத்துடன் கடிந்து கொண்டாள்.
தம்பி அழறதுக்கும் நீ கேட்கறதுக்கும் என்னடி சம்பந்தம்? இவன் குழந்தைடி என்றான் தூக்கி கொஞ்சியபடியே. அழாதேடா கண்ணா, உன்னை யார் அடிச்சது? அம்மாவா? அவளை நான் கண்டிச்சு வைக்கிறேன், நீ அழாம சமத்தா தூங்கு என்று தோளில் போட்டு கொஞ்சம் தட்டி கொடுத்துவிட்டு மீண்டும் கொண்டு போய் மெத்தையில் போட்டான். கிச்சனில் இருந்தபடியே, கண்ணா அப்படியே அப்பா கிட்ட சொல்லிடு, நாளைக்கு கடைக்கு போறோம், அம்மாவோட வளையலை மாத்துறோம்னு. இல்ல இப்படியே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லு என்று மகனிடம் சொல்வது போல கணவனுக்கு தூதுவிட்டார். சரி போகலாம்னு சொல்லுடா கண்ணா, போகலைன்னா விட்டு விடுவா போறா உங்க அம்மா என்று இவனும் பதில் சொன்னான். நிஜமா வாங்க என்று கேட்டபடியே எழுந்து போய் அவளை கட்டி கொண்டாள். நிஜம்தான் சொல்றேன், நாளைக்கு போலாம், கணக்குல ஒரு 50-60,000 கிட்டே இருக்கும், அது உனக்கு பொறுக்கலை, சந்தோஷம்தானே என்று விட்டு, சரி நான் குளிக்க போறேன் என்று விட்டு நகர்ந்தான் அவன். இப்போதுதான் அவளுக்கு நிஜமாகவே சந்தோஷம் பொங்கியது. கண்ணா, உங்க அப்பாவை சம்மதிக்க வைக்க என்னவெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு பார் என்று மனதுக்குள் சொல்லி கொண்டாள் அவள். இனி அவன் அழமாட்டான். நிஜம்தான், சேகர் தான் சம்மதித்து விட்டானே, இனியும் எதற்கு அவள் இந்த பக்கம் வரும்போதும் அந்த பக்கம் போகும்போதும் கண்ணனை கிள்ளிவிட போகிறாள்? நன்றி.